ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சிக்கன் 65 பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சிக்கனை நல்லா கழுவி எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் தனி மிளகாத்தூள் தான் எப்போதுமே பிரியாணிக்கு யூஸ் பண்ணுவேன். தனி மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கரம் மசாலா, சால்ட்டு சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு தேவையான அளவு தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா பெசரி வச்சுருக்கேன். ஸோ இது கூட கொஞ்சம் கலருக்காக ஃபுட் கலரும் சேர்த்துருக்கேன், ரெட் கலர். ஸோ அதை சேர்த்துட்டு ஒரு 1/2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். சிக்கன் ஊறினதுக்கப்புறமா அதை எண்ணெயில் எப்போதும் 65 எப்படி பொரிப்போமோ அதே மாதிரி பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. நான் 2 பேட்சாக பொரிச்சுக்க போகிறேன். ஸோ 1/2 கிலோ சிக்கனுங்கிறதுனால 1/2 கிலோ பிரியாணி அரிசி எடுத்திருக்கேன். 1/2 கிலோ பிரியாணி அரிசியை நான் ஒரு 1/2 மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நல்லா பொரிஞ்சிருச்சு. சிக்கன் பொரிஞ்சதுக்கப்புறம் அதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அகைன் அடுத்த பேட்சையும் பொரித்து எடுத்துட்டேன். ஒரு பாத்திரத்தில் மறுபடியும் தண்ணி ஊற்றி அதில் பட்டை, லவங்கம், அந்த இலை மசாலா இருக்கு இல்லையா, அதை போட்டுட்டு புதினா இலை போட்டு உப்பு போட்டுட்டு அது கூட அரிசியும் போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு பொரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்குள்ளே சாதம் வெந்துருச்சு. சாதத்தை வடித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் பிரியாணிக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு, பட்டை மசாலா போட்டாச்சு. அடுத்தது கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம் போட்டு வதக்கியாச்சு. மறுபடியும் இஞ்சி பூண்டு, உப்பு, தக்காளி, புதினா இலை இதத்துலேயும் போட்டுட்டு இது கூடவே கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம், பிரியாணி மசாலாவும் சேர்த்துக்கலாம். போட்டுட்டு கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் போட்டு பொரித்து வச்சுருந்த சிக்கனை எடுத்து இதில் போட்டுட்டு ஒரு நல்லா கிளறி விட்டுருங்க. தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தயிர் மறுபடியும் நான் பிரியாணி மசாலா தேவைப்படுறவங்க சேர்த்துக்கோங்க. பிரியாணி மசாலா போட்டு நெய் ஊற்றி நல்லா கிளறி வச்சுருக்கேன். இது கூட லெமன் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்டேன். இப்போ ஒரு பேட்ச் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம லேயர் போட்டுடலாம். ஒரு லேயர் ரைஸை நல்லா ஃபுல்லாக போட்டாச்சு. அதுக்கு மேலே வெங்காயம் பொரித்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை போட்டுட்டேன். அங்கங்கே ஃபுட் கலரை கலந்து ஊற்றிருக்கேன். திரும்ப அடுத்த லேயர் பார்த்திங்கன்னா மறுபடியும் பொரிச்சதை எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை போட்டாச்சு. திரும்ப அடுத்தது அரிசி சாப்பாடு வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக வெங்காயம் போட்டு கலர் போட்டிருக்கேன். அடுத்தது புதினா இலையை மேலே வச்சுருக்கேன். கொஞ்சம் நெய் போட்டு மூடி வச்சிடலாம். தம்மில் ஒரு 1/2 மணி நேரம் வச்சுருங்க. ஸோ இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்க்கலாம். சூப்பராக வந்துருந்துச்சு. நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டால் சூப்பரான 65 பிரியாணி ரெடி ஆகிடும். வீட்டிலே ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு டேஸ்ட்டு. ஸோ என் பையனுக்கு எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.